Hi friends, welcome back to our channel. Friends, இன்னைக்கு நம்ம கிச்சன்ல பார்க்க போற ரெசிபி என்னன்னு பாத்தீங்கன்னா ஹரியாலி சிக்கன். ஹரியாலி சிக்கன் நம்மோது எல்லாருக்கும் வந்து ரொம்ப டஃப்னு நினைப்பீங்க. பட் அது ரொம்ப ஈஸியா சிம்பிளா வீட்லயே நம்ம எப்படி செய்யலாம்ன்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபிக்கு தேவையான இன்கிரீடியன்ட்ஸ்லாம் இப்போ பார்த்துடலாம். 1/2 kg சிக்கன் எடுத்திருக்கேன். ஒரு 150 கிராம் வந்து கொத்தமல்லி எடுத்திருக்கேன், 150 கிராம் புதினா எடுத்திருக்கேன், தேவையான அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். இந்த சிக்கனுக்கு தேவையான ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கான மசாலா பார்த்தீங்கன்னா சால்ட்டு, பெப்பர், கரம் மசாலா, நான் ஒரு லெமன் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ வந்து இந்த சிக்கனுக்கு வந்து ஒரு மேக்னீஷியன் ரெடி பண்ணணும். அதுக்கு என்னென்ன ரெடி பண்ணணுன்றது இப்போ பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம இப்போது நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் புதினா. நெக்ஸ்ட் வந்து கொத்தமல்லி இப்போ இது தேவையான பச்சை மிளகாய், நான் 4 பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் 2 பச்சை மிளகாய் போட்டுக்கணும். இப்போ இந்த டிஷ்க்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இப்போ கொஞ்சம் தயிர் இதில் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் வந்து நான் 3 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு லெமன் ஜூஸ் போட்டு இப்போது இந்த இதுக்கு தேவையான 1/2 ஸ்பூன் வந்து பெப்பர், 1/2 ஸ்பூன் வந்து சால்ட்டு, 1/2 ஸ்பூன் வந்து கரம் மசாலா, இதுவும் இதிலே நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து சாஃப்டாக வந்து நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணிட்டோம், நல்லா பேஸ்ட் மாதிரி இருந்துச்சு. இப்போ இதை வந்து நம்ம இந்த சிக்கனோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து அப்படியே வந்து ஒரு 2 hours வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். 2 hours வந்து இது மேக்னேட் ஆகட்டும். அப்புறம் நம்ம எடுத்து இதை ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ 2 hours சிக்கன் நல்லா மேக்னேட் ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து ஒரு ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து டீப் ஃப்ரை பண்ண வேண்டாம். நம்ம நார்மலாக ஒரு பேனை வந்து ஸ்டவ்வில் வச்சு கொஞ்சம் ஆயில் ஊற்றி நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட் ஆகட்டும். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ இந்த சிக்கன் பீஸ் எடுத்து இந்த ஆயிலில் போட்டுக்கலாம். இப்போ வந்து இதை வந்து நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம ரோஸ்ட் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம ஒன் சைடு வந்து நல்லா திருப்பி போட்டுட்டோம். அது நல்லா வந்து ரோஸ்ட் ஆகிடுது. அதே மாதிரி நம்ம அந்த சைடும் ரோஸ்ட் ஆக வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ நமக்கு நல்லா டபுள் சைடு நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து சர்விங் பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஹோம் ஸ்டைல் ஹரியாலி சிக்கன் நமக்கு ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.